ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் பூங்கா சேனல் இந்திரா. தமிழ் பூங்கா அப்படின்னு வச்சிருக்கும் போதே நம்ம பூங்காவில் எல்லா விஷயங்களையும் பற்றி பேசுகிற மாதிரி இலக்கியம், சினிமா, ஆன்மீகம், சமையல் போன்ற பல விஷயங்களை பற்றியும் இந்த சேனலில் நான் போட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் பூங்கா சேனலில் சமையல் நேரம். நம்ம சமையல் நேரத்தில் நம்ம மெயினாக மைக்ரோவேவ் அவனை பயன்படுத்தி சமைக்கிறத தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம மைக்ரோவேவ் அவன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஓவன் இல்லாதவங்க படக்குன்னு கட் பண்ணிட்டு போயிடாதீங்க. நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். ஏன்னா நான் ரெசிபிஸ் எல்லாம் அவனை பயன்படுத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறதோட அந்த வீடியோவோட கடைசியில் சாதாரணமாக கேஸ் ஸ்டவ்வில் அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர்த்து வீட்டில் மைக்ரோவேவ் அவன் இருக்கும். அதை சரியானபடி யூஸ் பண்ண தெரியாமல் பூ போட்ட ரெக்ஸின் கவர் போட்டு மூடி வச்சுருப்பீங்க, அல்லது பால் காஃபி சூடுபடுத்துறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவீங்க. மேக்ஸிமம் காய்கறி வேக வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பண்டத்துங்களை சூடு பண்ணுறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இது உங்களுக்கான சேனல். வீடியோஸில் அவனை பயன்படுத்தியும் நார்மலாகவும் நிறைய சமையல்கள் ரெசிபிகள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொக்கு வகைகள், முக்கியமாக பொடி வகைகள், புளிக்காய்ச்சல், அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சொல்ல போகிறேன். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தி ஃபேமஸ் வாங்கி பாத் பொடி. வாங்கி பாத்துங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, கத்திரிக்காய் சாதம் பிசைறோம் இல்லையா அந்த பொடி. இது அப்படி வாங்கி பாத் பொடின்னு சொன்னாலும் இதை பீன்ஸ் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கொத்தமல்லி அல்லது தனியா, எள்ளு, பட்டை ஆப்ஷனல், பெருங்காயம். அளவு சொல்கிறேன் பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு 3/4 கப்பு, உளுத்தம்பருப்பு அதே கப்பில் 1 கப்பு. உளுத்தம்பருப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். தனியா 1 கப்பு, எள்ளு ஒரு 1/4 கப்பு, அப்புறம் வரமிளகா 2 கப்பு, அந்த 2க்கும் சேர்த்தி. அப்புறம் பெருங்காயம் நான் கட்டி பெருங்காயம் வறுத்து தானே அரைக்க போகிறோம். இப்போது வறுக்க போகிறோம். ஒன்றொன்றையுமே தனித்தனியாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வறுப்படும் இல்லையா. இப்போ மைக்ரோவேவ் அவனில் இந்த கடலைப்பருப்பை ஒரு மைக்ரோவேவ் அவன் பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 180ங்கிறது மினிமம், அப்புறம் அந்த 360ங்கிறது அந்த 150க்கு கொஞ்சம் மேலே, மீடியம்னு வச்சுக்கோங்களேன். மினிமத்து இல்லாமல் மீடியம். இதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் செட் பண்ணி வச்சிடலாம். இடையில எடுத்து பார்த்துட்டு கருகிடுச்சா என்னன்னு பார்த்துக்கலாம். நல்லா சவக்காக வறுத்துக்கணும் கடலைப்பருப்பை. வறுபட்டுருச்சுனாக்கா அது நல்லா வாசனை வரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்களா, நல்லா சவக்காக வறுத்துட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறோம். அப்போ தான் அரைக்க முடியும். அடுத்தது உளுத்தம்பருப்பை வறுக்க போகிறோம். உளுத்தம்பருப்பையும் அந்த பெருங்காய துண்டு போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் அந்த உளுத்தம்பருப்போடையே வச்சோம்னா அதை வறுத்துரும். இப்போது இதுக்கு 360 லோவுக்கும் கொஞ்சம் மேலே, இல்லை 540 மீடியம்னு வச்சுக்கோங்க. மீடியம்லேயும் கொஞ்சம் ஹை, 540 வச்சு கொஞ்சம் நல்லா உளுத்தம்பருப்பு அப்போ தான் வறுபடும் சீக்கிரமாக. அதனால் 540 வச்சுருக்கேன். இடையில கொஞ்சம் கிளறி விட்டுருக்கேன், இல்லைன்னா ஒரே பக்கமாக ஏதாவது கருகிடும் இல்லையா. அதனால் பாருங்கள், 5 மினிட்ஸ் செட் பண்ணேன், 3.5 நிமிஷத்தில் எடுத்து கிளறினேன். இப்போது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா செவந்திருக்குது பாருங்கள். இப்படி செவப்பாக வறுத்தா தான் நல்லா அந்த ஃப்ளேவர் இருக்கும். அடுத்தது எள்ளை வறுக்க போகிறோம். எள்ளை 180 மினிமத்துலேயே வச்சுட்டு வறுக்க போகிறோம். அதில் எள்ளு என்ன பதம்னா படப்படன்னு வெடிக்கும், அதுதான் பதம். பார்த்திங்களா? அப்போ நல்ல வெள்ளை எள்ளு தானே, அது நல்லா செவப்பாயிடுச்சு பாருங்கள். இப்போது எள்ளை மட்டும் இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போட கலக்காமல் தனியாக எடுத்து வைக்கணும். நான் காமிக்க மறந்துட்டேன். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளை மட்டும் நம்ம கடைசியாக தான் அதை போட்டு அரைக்க போகிறோம். அடுத்தது வரமிளகாயை வறுக்க போகிறோம். இதுக்கு வரமிளகா காட்டாக இருக்குங்கிறதுனால மேலே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இது பண்ணிங்கன்னா காட்டு இருக்காது. சும்மா வச்சிங்கன்னா ரொம்ப காட்டாக இருக்கும். இப்போ வச்சுட்டு வரமிளகாயை பாருங்கள். வரமிளகாயை
லோவுக்கும் கொஞ்சம் மேலே அடுத்தது லோ வந்து 180, அதுக்கு அடுத்தது 360. லோவு கொஞ்சம் மேலே மீடியமாக வச்சு 2.5 நிமிஷம் செட் பண்ணியிருக்கேன். 2.5 நிமிஷம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அந்த வதங்கிருச்சுன்னா அந்த வறுத்துருச்சுனாக்க காட்டுலேயே நமக்கு தெரியும். அடுத்தது கொத்தமல்லி போட போகிறோம். கொத்தமல்லி வந்து எப்போவுமே ரொம்ப வறுக்கவே கூடாது. எந்த இதுக்குமே ரசப்பொடிக்காகட்டும் குழம்பு பொடியோ எதுனாலும் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனையோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நான் 180 ரொம்ப மினிமத்தில் செட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் 20 செகண்ட் மட்டும் வச்சுட்டு கொத்தமல்லியை எடுத்துடுறோம். அது வந்து ஆல்மோஸ்ட் பச்சையாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இருக்கும். ரொம்ப வறுத்திங்கன்னா அந்த வாசனையே நல்லா இருக்காது. வேறு மாதிரி ஒரு கொத்தமல்லி காஃபி மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும்போது முதல்ல மிளகாயை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது பருப்பு வகைகளையும் கொத்தமல்லியையும் இந்த பெருங்காயம் அது 3 அது மட்டும்தான் போட்டு அரைக்கணும். எள்ளை எங்கேயாவது முதல்ல போட்டுறாதீங்க. கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா அரைஞ்ச பின்னாடி, நைஸாக அரைஞ்ச பின்னாடி இப்போ வந்து அந்த எள்ளை போட்டுக்கிறோம் பாருங்கள். எள்ளை போட்டுட்டு மறுபடியும் நல்லா 2 சுற்று விட்டிங்கன்னா நைஸாயிரும். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு கண்டெய்னரில் எடுத்து போட்டுக்கணும். இதில் வந்து பட்டை கிராம்புன்னு மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலாவெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மசாலா பொடி மாதிரி எல்லா பொரியலுக்குமே போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பை நான் ஏற்கனவே சொன்ன அளவில் தான், உளுத்தம்பருப்பு அதிகமாக கடலைப்பருப்பு கம்மியாக போட்டு நல்லா செவக்காக வறுத்துக்கணும். பாருங்கள், உளுத்தம்பருப்பு எப்படி செவப்பாக வறுத்துருக்கு, இதுதான் பதம். அடுத்ததாக கடலைப்பருப்பை போட்டு வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பையும் அப்படி தான் நல்லா செவக்க வறுக்கணும். நமக்கு வந்து வறுக்கவே இந்த வாசனையே தெரியும். வறுத்துச்சுன்னா வாசனை தெரியும். கேஸை நல்லா ஹையில் வச்சுருக்கேன். வறுத்துட்டு பாருங்கள், இப்போ தெரியுது பாருங்கள், செவப்பாக இருக்குது. எல்லாம் நல்லா கழுவி நல்லா வடிச்சுக்கணும். கல்லெல்லாம் இல்லாமல் நல்லா அரிச்சிட்டு வடிச்சிட்டு ஒரு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் காய வச்சுட்டு அப்புறமா வறுக்கிறோம். வறுத்துட்டு நல்லா செவப்பாக வறுக்கணும். பெருசாக தான் வச்சுருக்கேன் கேஸை. அது வந்து எள்ளு செவப்பாக வறுத்தது தெரியும். ப்ளஸ் படப்படன்னு வெடிக்கும். இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எப்படி படப்படன்னு வெடித்த உடனே ஆஃப் பண்ணி உடனே எடுத்து தட்டத்தில் கொட்டிடணும். மிளகாயை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். 4 சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா தான் காட்டு வராது. அது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பாண்லையோட சூட்டுக்கே நம்ம வந்து இதை போடுறோம், கொத்தமல்லியை போட்டுட்டு அந்த சூட்டில் கொஞ்சோண்டு வெதுப்பணும், அவ்வளோதான். கொத்தமல்லியில் ரொம்ப வறுக்கவே கூடாது. பொடி வகைகள் அரைக்கும்போது வறுக்கிறதுக்கு வந்து முக்கியமாக செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அந்த பண்டிகை அந்த மாதிரி நாள்லலாம் வறுக்காதீங்க. சாதாரண நாளில் வருங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் நான் வறுக்க போகிறேன். அரைக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். முதல்ல மிளகா, கொத்தமல்லி, அந்த பருப்பு வகைகள், பெருங்காயத்தெல்லாம் அரைச்சிட்டு அது நல்லா அரைப்பட்ட பின்னாடி எள்ளை கடைசியாக போட்டு அரைச்சிட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கு அடுத்தது எடுத்து கண்டெய்னரில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு அவன் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை சமையல் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அதுக்கு பதில் சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் பூங்கா சேனல் இந்திரா.